ஹாய் எவ்ரிவான். இந்த வருஷம் ஃபுல்லாக நீங்கள் ஓடி ஓடி நிறைய அலைஞ்சிருப்பீங்க. உங்களுக்கே ஒரு ட்ரீட் கொடுங்க. இந்த ஸ்மைலி பொட்டேட்டோஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு பொட்டேட்டோவை வந்துட்டு தோல் உரித்து கட் பண்ணி 3 விசில் போட்டு குக்கரில் எடுத்துக்கிறேன். அது வெந்ததுக்கப்புறம் அதை நல்லா மசிச்சு தேவையான அளவுக்கு உப்பு, பெப்பர் பவுடர், சில்லி பவுடர், அதுக்கப்புறம் கொஞ்சம் ஜீரா, ஒரு மீடியம் சைஸ் பொட்டேட்டோக்கு 1 கப் கார்ன்ஃப்ளவர் நல்லா வந்துட்டு சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சு எடுத்துகிட்டு அதை நல்லா இந்த மாதிரி சப்பாத்தி மாதிரி நல்லா திரட்டிட்டு அதில் வந்துட்டு இந்த மாதிரி ஐஸு மவுத்து இது மாதிரி ஸ்மைலி மாதிரி பண்ணி பொரிச்சு எடுத்துட்டிங்கன்னா இந்த ஸ்மைலி பொட்டேட்டோஸ் ரெடி. நீங்களும் அதை வந்துட்டு ட்ரை பண்ணி உங்களுக்கே ஒரு ட்ரீட் கொடுத்துக்கோங்க. இந்த 2023 நீங்கள் பாசிட்டிவாக வைண்ட் அப் பண்ணிவிட்டு 2024க்கு இன்னும் பாசிட்டிவாக ட்ராவல் பண்ணலாம். இது சாஸ் வச்சு சாப்பிட்டா ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எப்பவும் போல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.